ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன பிரேக்ஃபாஸ்ட் பண்ணேன் அப்படின்னு பார்க்கலாம். நல்லா ப்ரோட்டீனுக்காக வேக வச்ச வேர்க்கடலை எடுத்திருக்கேங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாப்பிட்டோம்னாவே போதும். அடுத்ததாக நமக்கு நல்லா புசு புசுன்னு சூப்பரான பணியாரம், குழிப்பணியாரம் செஞ்சுருக்கிறேன். அடுத்ததாக இதுக்கு மேட்சாக ரொம்ப பர்ஃபெக்டாக போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார சட்னி தான். இந்த சட்னி நம்ம சேனலில் ஆல்ரெடி போட்டிருக்கிறோம். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும் இதோடு வச்சு சாப்பிட்றதுக்கு. இந்த சட்னியில் நம்ம சின்ன வெங்காயம், பூண்டு, அப்புறம் தக்காளி எல்லாத்தையுமே பச்சையாக அரைச்சிட்டு நல்லெண்ணெயில் தாளிக்கிறதுங்க. இது கொஞ்சம் வித்தியாசமாக அந்த பச்சை மணத்தோடு இருக்கும். இது நல்லா சுருக்குன்னு இருக்கும். கொஞ்சம் சுருக்குன்னு செஞ்சோம் அப்படின்னா தான் நம்ம தாளிக்காமல் செய்கிறதுனால இந்த குழிப்பணியாரத்தோட சூப்பராக போகும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த கோம்போ ரெசிபி பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்கள் வீட்டில் என்ன பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பண்ணீங்க அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மத்தியானம் லஞ்சுக்கு நான் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.